இப்போ நம்ம கழட்டிட்டுங்க. இந்த 2 போல்ட்டையும் கழட்டிட்டு எப்படி தட்டலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா புதுசாக அப்படியே தெரியும். ஆனால் நம்ம ரெடி பண்ணது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெயிண்ட் எல்லாம் கொஞ்சம் போயிடுச்சு. நம்ம பக்காவாக ரெடி பண்ணியிருக்க தெரியல. கொஞ்சம் சின்ன ஒரு மாற்றம் தான் இருக்கும். அந்த போல்ட்டும் இந்த போல்ட்டுக்கும் ஒரு சின்ன ஒரு மாற்றம் தான் இருக்கும். எனக்கு பெருசாக ஒன்றும் இல்லைங்க. எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். நம்ம தெரியுங்களா, ஜம்முன்னு ரெடி பண்ணியாச்சு. எந்த ஒரு பிரச்சனையும் எடுத்து மாட்டிடலாம். முதல்ல எப்படி வளைஞ்சு கிடந்துச்சு பார்த்தீங்களா, பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். என்னென்ன பெயிண்ட் மட்டும் லைட்டாக போயிடுச்சு. பரவாயில்ல, உள்ளே தானே போகுது, அதனால் பிரச்சனை போய் போட்டுருவோம். நீட்டாக ரெடி பண்ணியாச்சு.